ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆல். கிராம்ப்டன் ஃபேன் சம்டைம் வந்து இந்த பிஎல்டிசி ஃபேன் வந்து ஸ்டக்காகி ரோல் ஆகும். சம்டைம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதாவது பவர் ஆன் பண்ணும்போது அதுவும் ஆஃப் ஆகும், அகெயின் ஆன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். இந்த மாதிரி இஷ்யூஸ் வர்றதை எப்படி சால்வ் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த பிசிபி போர்டை வந்து நம்ம தனியாக கலட்டி வச்சிடணும். அந்த பிசிபி போர்டை 2 கெப்பாசிட்டர் மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த மார்க் பண்ண அந்த கெப்பாசிட்டர் பல்ஜாக இருக்குது. ஸோ அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். அந்த இதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுனா, இந்த வேல்யூ உள்ள கெப்பாசிட்டி நம்ம இன்னும் ரெண்டு 2 நம்பர்ஸ் வாங்கிக்கிறணும். அந்த மார்க் பண்ண இடத்துல தான் அது இருக்கும். ஸோ அது ப்ளஸ் ஆர் மைனஸும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து நியூ கெப்பாசிட்டியோட அதுவும் ப்ளஸ் ஆர் மைனஸ் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதை நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது அந்த இஷ்யூஸ் வந்து சரியாயிடும். இப்போ நீங்களே பாருங்கள், அந்த கெப்பாசிட்டி ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி ஆஃப் ஆகிட்டு இருந்த அந்த ஃபேன் வந்து கண்டினியூஸாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இந்த டோட்டல் காஸ்ட்டே வந்து 20 rupees தான் ஆச்சு. ஸோ உங்களுக்கு 1000 rupees சேவ் பண்ணி 1000 rupees இதுலேருந்து சேவ் ஆகிடும்.